திருக்குறள் 7. தனக்கு அமையில்லாதான் தாழ் சேர்ந்தார்க்கு அல்லால் மனக்கவலை மாற்றல் அரிது. தனக்கு யாரும் ஒப்பில்லாத இறைவனின் பாதங்களைச் சேர்ந்து ஒழுகுபவருக்கு அல்லாமல் மற்றவர்களுக்கு அவர்தம் மனக்கவலையை மாற்றுதல் கடினம். தனக்கு இணையே இல்லாத பேராற்றல் மிக்க இறைவனின் பாதார விந்தங்களைச் சேர்ந்து ஒழுகுபவருக்கு அல்லாது மற்றவர்களின் மனக்கவலை துன்பம் போன்றவற்றை குணப்படுத்தும் சாத்தியம் அரிது என்கிறார் வள்ளுவர். அதாவது இறைவனை சார்ந்து ஒழுகாதாருக்கு அவை இயலாது என்பது பொருள். முக்கியமாக மனக்கவலை என்று சொன்னார். மற்ற துன்பங்கள் எல்லாவற்றுக்குமே மூல காரணமான துன்பம் மனக்கவலை என்பது நுணுக்கம். தங்களை காட்டிலும் வல்லமை பொருந்திய ஈடற்ற சர்வ வல்லமை பொருந்திய இறைவனின் மேல் நம்பிக்கை வைத்து ஒழுகினால் மனத்துயர் வந்தபோதும் கூட அவை தானாகவே மாறிவிடும் அல்லது குணமாகிவிடும் என்பது உட்பொருள். தெய்வ நம்பிக்கை மனத்தை ஆரோக்கியமாக வைத்துக் கொள்ள உதவுகின்றது. மனம் ஆரோக்கியமாக இருந்தால் உடல் உபாதை தோன்றினும் குணமாகிவிடும் என்பது மறைபொருள். ஒப்பு உயர்வற்ற இறைவனின் மேல் நம்பிக்கை வைத்து தொழுதாலே மனம் நலம் பெறுவீர் என்பது திண்ணம். குறிப்புரை: ஒப்பிலியாகிய இறைவனை பணிந்து ஒழுகாதவர்களுக்கு ஏற்படும் துன்பமும் மனக்கவலையும் நீங்காது. இறை வழிபாடே மனக்கவலைக்கு மாமருந்து. ஒப்புரை: தனக்குள் கிடந்து உழலும் மனக்கவலையானது வேறொரு பொருளின் அல்லது சக்தியின் மீது நம்பிக்கை கொண்டு ஒழுகாமல் பற்றாமல் தீருவதற்கு வழியே கிடையாது. இது மனோதத்துவம். ஆங்கிலத்தில் ஒரு பழமொழி, "The doctor dresses the wound and God heals it." அதாவது மருத்துவர் காயத்திற்கு கட்டுப்படுவார், ஆனால் கடவுளே குணப்படுத்துவார். திருமூலரில் சில உதாரணங்களை தர விரும்பி தெய்வத்தின் சிறப்புகளை பார்க்கும்போது ஒவ்வொன்றும் முத்துகளாக தெரிகின்றன. எனவே மிகவும் பொருத்தமானவையாக தோன்றியவற்றை மட்டும் அவை கொஞ்சம் அதிகமாக தோன்றினும் இங்கே குறிப்பிட்டுள்ளேன். திருமந்திரம் 5 - 29 வரையிலான பாடல்களை, நடுவிலே 8 - 22 வரையும் இல்லை, இருப்பினும் சொல்லுகிறேன். சிவனொடு ஒக்கும் தெய்வம் தேடினும் இல்லை, அவனொடு ஒப்பார் இங்கு யாவரும் இல்லை. புவனம் கடந்த அன்று பொன்னொளி மின்னும் அவனச் சடைமுடி தாமரையானே. அவனை ஒழிய அமரரும் இல்லை, அவனன்றி செய்யும் அருந்தவமில்லை. அவனன்றி மூவராலாவதொன்றில்லை, அவனன்றி ஊர் புகுமாறு அறியேனே. முன்னை ஒப்பாய் உள்ள மூவர்க்கும் மூத்தவன், தன்னை ஒப்பாய் ஒன்றுமிலாத் தலைமகன். தன்னை அப்பாயனில் அப்பனுமாய் உளன், பொன்னை ஒப்பாகின்ற போதகத்தானே. தீயினும் வெய்யன் புனலினும் தண்ணியன், ஆயினும் ஈசன் அருள் அறிவாரில்லை. சேயினும் நல்லவன் அணியன் நல்லன்பர்க்குத் தாயினும் நல்லன் தாழ் சடையோனே. மனத்தில் எழுகின்ற மாயனன் நாடன், நினைத்தது அறிவன் எனில் தான் நினைக்கிலர். எனக்கு இறை அன்பு இளன் என்பார் இறைவன், பிழைக்க நின்றார் பக்கம் பேணி நின்றானே. வல்லன் மண்ணிற்கு இறையடை வாரணம், நில் இனநித்த நீதியுள் ஈசனை. இல்லென வேண்டா இறையர்தம் முதல், அல்லும் பகலும் அருளுகின்றானே. போற்றி சைத்தும் புகழ்ந்தும் புனிதனடி தேற்றுமின் என்றும், சிவனடிக்கே செல்வம் ஆற்றியது என்று மயல் உற்ற சிந்தையை மாற்றி நின்றார் வழி மன்னி நின்றானே. பிறப்பிலி பிஞகன் பேரருளாளன், இறப்பிலே யாவர்க்கும் இன்பம் அருளும். துறப்பிலி தன்னை தொழுமின் தொழுதால், மரப்பிலி மாயா விருத்தமும் ஆமே. தொடர்ந்து நின்றானை தொழுமின் தொழுதால், படர்ந்து நின்றான் பரிபாரகம் முற்றும். கடந்து நின்றான் கமலமலர் மேலே, உடந்திருந்தான் அடிப்புண்ணியமாமே. சந்தி எனத்தக்க தாமரை வாழ் முகத்து, அந்தமில் ஈசன் அருள் நமக்கே என்று, நந்தியை நாளும் வணங்கப்படும் அவர் புந்தியின் உள்ளே புகுந்து நின்றானே.
இணங்கி நின்றான் எங்கும் ஆகி நின்றானும் பிணங்கி நின்றான் பின் முன்னாகி நின்றானும் உணங்கி நின்றான் அமராபதிநாதன் வணங்கி நின்றார் கேவழித் துணையாமே. காணனில்லாய் அடியேற்கு உறவார் உளர் காணனில்லேன் உன்னை நான் தழுவிக்கொள கோணனில்லாத குணத்தடியார் மனத்து ஆணியனாகி அமர்ந்து நின்றானே. நன்றி.